வீட்டில் ஹீட்டரை போட்டு விட்டு அதை மறந்துட்டு பாத்ரூமையும் ஓப்பனாக ஆக்சசபிளாக வச்சுருந்தா குழந்தைங்க வந்து தானாக உள்ளே போவாங்க. உள்ளே போய் அந்த ஹீட்டர் ஆனில் இருக்கும்போது அந்த தண்ணி கொதிக்க கொதிக்க வரும். அந்த தண்ணியை தாங்குற அளவுக்கு குழந்தைங்களோட ஸ்கின் வந்து திக் கிடையாது. ஸோ அதை திடீர்னு ஓப்பன் பண்ணாங்கன்னா குழந்தைங்களோட சைஸுக்கு அந்த அந்த சின்ன டேப் வாட்டர் கூட ரொம்ப டேஞ்சரஸாக வந்து முடியலாம். இதனால குழந்தைங்க உயிர் போகிறது கூட சான்ஸ் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹீட்டர் ஆன் பண்ணோங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. இல்லை அதை நீங்கள் இப்போ யூஸ் பண்ண போகிறது இல்லைன்னா ஆஃப் பண்ணிவிட்டு டோரை நல்லா லாக் பண்ணுங்கள். குழந்தை ஆக்சஸ் பண்ண முடியாத அளவுக்கு சைல்டு லாக்ஸ் எல்லாத்துலேயும் போட்டு வைங்க. ஒரு வேளை சுடு தண்ணி பட்டு குழந்தைங்களுக்கு வந்து தீக்காயம் பட்டுருச்சுன்னா உடனே பிளாஸ்டிக் சர்ஜன் கிட்ட கூட்டிகிட்டு போங்க. அப்போ தான் அதுக்கான பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் அவங்களுக்கு கிடைக்கும்.